வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம பேச போகிற தலைப்பு தூக்கத்தில் குழந்தைகள் பற்களை கடிப்பது ஏன். இது பொதுவான பெற்றோர்கள் அடிக்கடி கேட்குற சந்தேகம். குழந்தைகள் தூங்கி கொண்டிருக்கும்போது சத்தம் வர்ற மாதிரி நரன்னு பல்ல கடிப்பாங்க. அது சில நேரங்களில் பயமுறுத்துவதாக அமையும். ஏன்னா சில நேரங்களில் அது ஃபிட்ஸ் மாதிரி கூட நம்ம நினச்சிக்க வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி பற்களை இரவில் கடிக்கிறது ஏன், அதை தடுக்கிறதுக்கு என்ன செய்யணுங்கிறத பார்ப்போம். இது பொதுவாக இரவில் பற்களை கடிக்கிறதுக்கு ப்ரூக்சிசம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதோடைய வேர்டு எப்படி வந்துச்சுன்னா, பிரேக்கிங் அப்படிங்கிறது க்ரீக் வேர்டு. அதுலேருந்து ப்ரூக்சிசம், அதாவது பிரேக்கிங்னா உடைக்கிற மாதிரி, பற்களை உடைக்கிற அளவுக்கு சத்தம் வர்றதுனால அதுக்கு ப்ரூக்சிசம் அப்படின்னு பேர். பொதுவாக இந்த பற்களை கடிக்கிறது குழந்தைங்கள் மட்டும் இல்லை, பெரியவங்களுக்கும் இது வரும். அது பெரியவங்களுக்கு வர்றது நம்ம அதற்கான மருத்துவரை பார்த்து அது என்ன காரணம்னு பார்க்கணும். பெரும்பாலும் குழந்தைங்களுக்கு 1 வயசுக்கு கீழே இருக்கிற குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி பற்கள் கடிக்கிறது இயல்பானது. அதற்கு எந்த ட்ரீட்மெண்ட்டும் தேவையில்லை. 1 வயசுக்கு மேலே இருக்க குழந்தைங்க பற்களை கடிக்கிறதுக்கான காரணங்கள் என்னென்னா, ABCDE அப்படின்னு பிரிச்சுக்கலாம். ஏங்கிறது ஆங்ஸைட்டி. குழந்தைங்க ஆங்ஸியஸாக இருந்தால் அது இரவில் பற்கள் கடிக்கும் தன்மை வரும். சில வேளைகளில் அந்த கெட்ட கனவுகள், பேட் ட்ரீம்ஸ், கெட்ட கனவுகள் வரும்போது அவங்க பற்களை கடிப்பாங்க. அப்புறம் சி அப்படிங்கிறது கெஃபின்னா காஃபி, அப்புறம் சாக்லேட், அப்புறம் கோலா. இந்த மாதிரி குளிர்பானங்கள், காஃபி, சாக்லேட் இதெல்லாம் சிஎன்எஸ் ஸ்டிமுலன்ட், அதாவது மூளையை தூண்டி விட்டுகிட்டே இருக்கும். அந்த மாதிரி இருந்துச்சுனாலும் பற்களை கடிக்கிற தன்மை வரும். அப்புறம் டென்டல் மாலக்ளூஷன், அதாவது பற்களோட அமைப்பு சில வேளைகளில் சரியாக இல்லைனா இரவில் தூங்கும்போது அந்த பற்களை கடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. மேலும் எமோஷனல் டிஸ்டர்பன்சஸ், குழந்தைக்கு வீட்லேயோ இல்லை பள்ளிக்கூடத்துலேயோ இல்லை வெளியிலையோ எங்கேயாவது எமோஷனல் ப்ராப்ளம் இருந்தாலும் இந்த மாதிரி இருக்க வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதனால் நம்ம பற்களை கடிச்சுன்னா என்ன காரணம்னு சொல்லி பார்க்கணும். முன்னாடிலாம் என்ன நினச்சிட்டு இருந்தாங்கன்னா, குழந்தைங்களுக்கு குடல் புழுக்கள் இருந்தால் இந்த மாதிரி பற்கள் கடிக்கும் பழக்கம் வரும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருந்துச்சு. ஆனால் இப்போ சமீபத்த ஆய்வுகள் குடல் புழுக்களுக்கும் இந்த பற்களை கடிக்கிறதுக்கும் சம்மந்தம் இல்லை, அதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு வந்திருக்காங்க. இந்த மெயினாக இந்த ப்ராப்ளம் தான், ஆங்ஸியஸ்ஸு, பேட் ட்ரீம்ஸு, அதுக்கப்புறம் இந்த கெஃபின், அந்த மாதிரி உணவுப் பொருட்கள், கெஃபின், சாக்லேட், கோலா மாதிரி உணவுப் பொருட்கள், அப்புறம் பற்களில் இருக்கிற அமைப்பு மாற்றங்கள் மற்றும் எமோஷ்னல் ப்ராப்ளம்ஸ். இதெல்லாம் சரி பண்ணுறதுக்கு இந்த காரணங்களை ஒன்றா நம்ம விளக்கணும். குழந்தைய ஈவினிங் நேரத்தில் காஃபி, டீ குடிக்காமல் வச்சுக்கணும். சாக்லேட்டு இந்த மாதிரி குளிர்பானங்கள் கொடுக்கக்கூடாது. குழந்தைங்களுக்கு சத்துள்ள ஆகாரங்கள் கொடுக்கணும். மேலும் மாலை நேரங்களில் விளையாடுவதை ஊக்குவிக்கணும். மென்டல் ஸ்ட்ரெஸ் இல்லாமல் வச்சுக்கணும். பள்ளிக்கூடத்துலையோ இல்லை வீட்லேயோ இல்லை வெளியிலையோ ஏதாவது ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா அந்த ப்ராப்ளத்தை சரி பண்ணணும். இதெல்லாம் சரி பண்ண பிறகும் இருந்துச்சுன்னா நம்ம இந்த பற்கள் சேதாரம் அடையாமல் இருக்கிறதுக்காக பல் மருத்துவரை பார்த்து மவுத் அக்ளூஷன் டிவைசஸ் இருக்குது. அதை மாதிரி அதை பயன்படுத்தினா இரவில் பற்கள் சேதாரம் அடையாமல் இருக்கும். இந்த பற்களுடைய மாலுக்ளூஷன் இருந்தாலும் அதை பல் மருத்துவரை பார்த்து அதை சரி பண்ணணும். ஆகையால் நம்ம காரணம் என்னன்னு பார்த்து சரி பண்ணால் இந்த மாதிரி இரவில் பல் கடிப்பதை தவிர்க்கலாம், அதை குறைக்கலாம். வழக்கம் போல் 6 மாதத்துக்கு ஒரு தடவை பூச்சி மருந்து கொடுக்கலாம். ஆனால் பூச்சி மருந்துக்கும் இதுக்கும் இப்போ சம்மந்தம் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆகையால் 1 வயசுக்கு கீழே இருக்க குழந்தைகள் பற்களை கடிக்கிறது இயல்பானது. 1 வயசுக்கு மேலே இருக்க குழந்தைங்க, கொஞ்சம் வளர்ந்த குழந்தைங்க பற்களை கடிச்சதுன்னா அது என்ன காரணம்னு பார்த்து அதை சரி பண்ணணும். அப்படி சரி பண்ணால் பற்கள் டேமேஜ் ஆகாமல் பார்த்துக்கலாம். மேலும் தூக்கத்தோடைய தொந்தரவு, டிஸ்டர்ப்டு ஸ்லீப் இல்லாமல் புத்துணர்வோடு எழுந்திரிக்கிறதுக்கு அது நம்ம உதவி செய்யலாம். நன்றி, வணக்கம்.